டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ். என் பேர் செல்வி. நான் கிண்டிலேருந்து வரேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 5 வருஷமாக எனக்கு வீசிங் ப்ராப்ளமும் டைஜஷன் ப்ராப்ளமும் ரொம்ப இருந்தது எனக்கு. நான் போகாத ஹாஸ்பிட்டலில் நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன். ஸோ இங்கே சார் விளம்பரத்தை பார்த்துட்டு நான் இங்கே சார்கிட்ட வந்தேன். இப்போது ஒரு 20 நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். இப்போ எனக்கு ஜீரணப்புறம் ஒரு ப்ராப்ளம் கொஞ்சம் சரியாக இருக்குது. வீசிங்கும் கம்மியாக இருக்குது. வெயிட் 2 கிலோ கம்மியாக இருக்கேன். சாருக்கு ரொம்ப நன்றி. ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ்.